ஹலோ ஃப்ரெண்ட், நம்ம திருச்சி கேட்கறது பாத்தீங்கன்னா உங்களுக்காகவே சாம்சங் உடைய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தான் கொண்டு வந்திருக்கேன். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹைட்ராலிக் டோரோட வந்துரும். அது மட்டும் கிடையாது, ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா 5 ஸ்டார் ரேட்டிங் 2026 யூனிட் 8 kg வந்துரும். நல்லாவே பாத்தீங்க அப்படின்னா ட்ரம் எல்லாம் நல்ல பில்ட் குவாலிட்டியில இருக்குது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு 8 ப்ரோக்ராமிங் கூட வந்துரும். இதோட வாஷ் குவாலிட்டி பாத்தீங்கன்னா அடிச்சுக்கே அந்த அளவுக்கு இருக்கும். இதோட வாரண்டி பாத்தீங்கன்னா 20 இயர்ஸ் வந்துரும். நம்மளோட காஸ்ட் தான் முக்கியமான விஷயம். வெறும் 17,500 கொடுக்க போறோம். இந்த ஆஃபர்ஸ் வேணும்ன்றாங்க, மறக்காம நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல கால் பண்ணுங்க, வந்து ஆஃபர்ஸ் அள்ளிட்டு போங்க. கிலோ ஆயிரம் தான் அடுத்து